ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம தூதுவளை ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, அப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, ஒரு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 காஞ்ச மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை கீரை. தூதுவளை ரசத்துக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துட்டோம். இப்போ புளியை வந்து நெல்லிக்காய் சைஸ் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் புளி போட்டு செய்கிறேன். உங்களுக்கு புளி வேண்டான்னா வெறும் தக்காளி மட்டும் கூட நீங்கள் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். அந்த ரசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையானதை எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி, ஒரு காஞ்ச மிளகா, பூண்டு, மிளகு, சீரகம், இதை எல்லாத்தையுமே பல்ஸில் வச்சு அரைக்கணும். அரைக்கக்கூடாது. பல்ஸில் வச்சு அரைச்சிங்கன்னா நீங்கள் அம்மியில் அரைச்ச மாதிரியே இருக்கும். ரசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கூட நம்ம அந்த தூதுவளையும் ஒரு கைப்பிடி அளவு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் பல்ஸில் வச்சு அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரசத்தை நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றியாச்சு. கடுகு, உளுத்தம் பருப்பு, 2 காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த மிளகு சேர்த்து தக்காளியை ஊற்றிக்கலாம். மஞ்சள் தூள், பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளியும் அதிலே சேர்த்து ஊற்றியாச்சு. ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியதான். லாஸ்ட்டாக தேவையான அளவு உப்பு. இந்த மாதிரி ரசம் செய்யும் போது சிம்மில் வச்சு ஸ்லோவாக நம்ம கொதிக்க விடணும். ஒரு கொதி வந்தோடனே இந்த ரசத்தை இறக்கிடணும். இந்த ரசம் வந்து சளி, இருமல் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்களாம் வந்து கஷாயமாக கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ரசமாக வச்சு சாப்பாட்டில் பிசைஞ்சு ஊட்டும் போது சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், சளிக்கும் நல்லது.